அழகான உலகம். அந்த உலகத்தில் பணக்காரன் ஏடன்னு யாருமே இல்லை. ஜாதி மதம்னா என்னன்னு கேட்குற உலகம் அது. அங்கே போனாலே நேரம் தொலைஞ்சு போயிடும், தூக்கம் மறந்து போகும். என்ன தோணுதோ அதை வெளிப்படையாக பேச பிடிக்கும். எது நடந்தாலும் அதை ஓப்பனாக ஷேர் பண்ண பிடிக்கும். அந்த உலகத்தில் நாமளும் அழகாக தான் தெரிவோம். சின்ன சின்ன விஷயங்களை கூட ரசிக்க தோணும். நிறையா சிரிப்போம், செட்டப்பாக சண்டை போடுவோம். குட்டி குட்டி சந்தேகம் வந்து வந்து போனாலும் அது க்யூட்டாக தான் இருக்கும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு ஒரு பள்ளம் இருக்கும். அதில் விழுந்தாலும் திரும்பி எழுந்து வர்றதுக்கு அன்புங்கிற ஒரு ஏணி நமக்கு வழிகாட்டும். இரவு வந்தாலே நிலவு இருக்கும். நிலவு இல்லைனாலும் நட்சத்திரம் ஜொலிக்கும். நட்சத்திரமே வரலனாலும் சின்னதாக ஒரு கேண்டில் இருக்கும். அது போல தான் இந்த காதலும். எவ்வளோ தடைகள் வந்தாலும் வெளிச்சங்கிற நம்பிக்கை எப்பவும் அழியாது. எனக்கோ ஒரு நாள் திடீர்னு இந்த உணர்வெல்லாம் ஒன்றா சேர்ந்து யோசிக்கிற எண்ணங்களையும் பேசுகிற வார்த்தைகளையும் கவிதையாக மாற்றி அதை அருவியாக கொண்டு வைக்கும். கவிதையில் அர்த்தம் இருக்கும், அதோட ஆழம் ஒரு சிலருக்கு தான் புரியும். கேள்வி இருக்கும், அதுக்கான பதிலும் இருக்கும். ரொமான்ஸ் கூட இருக்கும், ஆனால் யாருக்கும் தெரியாமல் இருக்கும். கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலான்னு நினச்சாலும் அது முடியாது. ஆனாலும் பிடிக்கும் அடிக்கடி ஃப்ளர்ட் பண்ணுறது. காரணமே இல்லாமல் சிரிப்போம். மௌனமாக இருந்தால் வெக்கப்படுவோம். சில டைம் அழுவோம். அழுதாலும் அதை மறைக்க ட்ரை பண்ணுவோம். பிடிச்சவங்கள மிஸ் பண்ணுவோம், அதனால கஷ்டப்படுவோம். காதல் ஒரு மாய வார்த்தை, காதல் ஒரு மாய உலகம். உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் உயிர் இருக்குன்னு நமக்கு புரிய வைக்கிற உலகம் அது. நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச உலகம் அது. அந்த உலகம் அது எப்பவும் அழியாது. அங்கே சந்தோஷம் தீர்ந்து போகாது. சுத்தமாக போர் அடிக்காது, வேற எங்கேயும் போக தோணாது. இப்படி ஒரு அழகான உலகத்தை யாராலையும் சந்திக்காமல் இருக்க முடியாது. மரம் அழகாக இருந்தாலும், பூ வாசனையாக இருந்தாலும், கனி சுவையாக இருந்தாலும், இலைகள் உதிர்வது வழக்கம்தானே. சில சிறகுகள் கடைசி வர நம்ம கூடயே இருக்கும். சில இலைகள் பிரிஞ்சு போக துடிக்கும். ஒரு வேலை அப்படி அரைச்சி பிரிஞ்சு போகிறப்ப தான் நமக்கு புரியுது. அந்த உலகத்துலேயும் சோகங்கிற ஒரு வழி நிறைய பேருக்கு இருக்குன்னு. அந்த ஒரு சில பேருக்கு தனியாக இருக்கவும் பிடிக்காது, தினம் அழுது புலம்புறதும் சுத்தமாக பிடிக்காது. பிரேக்கப்புங்கிற வார்த்தையும் பிடிக்காது. இந்த காதல் தோத்து போகிறத பார்க்கவும் பிடிக்காது. சாகிற மாதிரி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வலிக்கும், செத்துருல அழுத்தோணும், எல்லாம் முடிஞ்சு போன மாதிரி இருக்கும். ஏன் இதெல்லாம் பண்ணணும்னு தோணும். இது அவ்வளோதான் அப்படின்னு யோசிக்கவே பயமாக இருக்கும். யாரையும் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வாழ்க்கையே வெறுத்து போகும். இதுக்கப்புறம் வாழ்க்கையே இல்லைன்னு தோண ஆரம்பிச்சிடும். கூடவே இருந்துட்டு மனசில் கூடு கட்டி வாழ்ந்துட்டு திடீர்னு ஒரு நாள் எனக்கு இந்த இடம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் பழகிய பறவை டக்குன்னு பறந்து போனால் அதையே நினச்சி உருக்கின பறவைக்கு வழி இருக்கும் தானே? கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த வழி எனக்கு ஒரு குட்டி கதை சொல்லி கொடுத்துச்சு. முன்னெல்லாம் தண்ணி ஊற்றிட்டே இருந்தாங்க, ஆனால் இப்போலாம் யாருமே தண்ணியை ஊற்ற மாட்டாங்கன்னு ஒரு பூ வாடி வாடி அழுதுச்சான். எதிர்பார்க்கவே இல்லையா, ஒரு நாள் அந்த பூ மேலே ஒரு பட்டாம்பூச்சி வந்து உட்காந்துச்சான். அப்போ அந்த பூ நினச்சிதான், எங்கே இருந்தால் வந்த பட்டாம்பூச்சிக்கு நாம் இப்போ உதவியாக இருக்கும்போது வாழ்றதே வேஸ்ட்டுன்னு நாம் நினச்சது தப்புன்னு அதுக்கு புரிஞ்சுதான். உடனே பூ சிரிச்சுதான். அதை பார்த்து அந்த பட்டாம்பூச்சிக்கும் சிரிப்பு வந்துச்சான். இது எல்லாத்தையும் வானம் பார்த்துட்டே இருந்துச்சான். ஜோராக மழை கொட்டுச்சான். அதுக்கப்புறம் பூ பட்டாம்பூச்சிக்கு கொடை பிடிச்சிதான். பட்டாம்பூச்சியும் பூவும் இப்போ சந்தோஷமாக இருக்குதான். ஜோரா கொட்டுற மழையை பார்த்ததும் பூமி நினச்சிதான், இதுவும் காதல் தான், இதுவும் லவ் தான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இந்த பூமி வானத்தை பார்க்குதான். வானம் சொல்லுதான், உலகம் ஒன்று தான், அதில் காதல் ஒரு பங்கு தான், வாழ வேண்டிய வாழ்க்கை இன்னும் நிறையா இருக்குதான்.